சளி மற்றும் இருமல் பிரச்சினை பொதுவானதாகும். இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினருக்கும் ஏற்படுகின்றது. குளிர்காலத்தில் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியம். அந்த நேரத்தில் என்ன சாப்பிட வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மாறிவரும் வானிலை காரணமாக பெரும்பாலும் மக்களுக்கு இருமல் மற்றும் சளி பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. எனினும் சில வீட்டு வைத்தியங்கள் இருமல் மற்றும் சளியை குணப்படுத்துகிறது. உணவு குழாய் மீது தொற்றுநோயால் ஏற்படும் பாதிப்புகளால் தொண்டைக்கு அருகில் உள்ள பகுதி பாதிக்கப்படுகிறது. தொற்று காரணமாக ஒரு நபர் தனது தொண்டையில் ஏதோ சிக்கியிருப்பதாக உணர்கிறார். இதன் காரணமாக தொண்டை வலி மற்றும் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அதனால்தான் மக்கள் தொண்டையில் இருந்து சளியை அகற்ற இரும்ப தொடங்குகிறார்கள். அதிகப்படியான இருமல் ஏற்பட்டால் இரத்தத்தின் சில துளிகள் சளியுடன் வெளியேறுகிறது. சிலர் இதனை ஒரு பொதுவான பிரச்சனையாகவே கருதுகின்றனர். எனினும் சிலருக்கு இருமல் மற்றும் சளியின் போது எந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வு இல்லாதலே இருமல் பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. இருமலை குணப்படுத்த மருத்துவர்கள் பல மருந்துகளை பரிந்துரைக்கின்றனர். இதனால் இருமலை குணப்படுத்த இயலும். எனினும் அவர்கள் உட்கொள்ளும் உணவு மற்றும் பானம் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும். பலருக்கு சளி மற்றும் இருமலில் என்ன சாப்பிட வேண்டும் என்று தெரியாது. இந்த கட்டுரையில் அதை குறித்து உங்களுக்கு விரிவாக சொல்கிறோம். இருமலில் என்ன சாப்பிட வேண்டும்? வெல்லத்தின் நுகர்வு இருமலின் போது நன்மை பயக்கிறது. இருமல் பிரச்சினை உள்ள சமயங்களில் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் உட்கொள்ள வேண்டும். வெல்லத்துடன் இஞ்சியை சாப்பிடுவது தொண்டைப்புண் மற்றும் இருமலின் போது என்ன சாப்பிட வேண்டும்? சிறிதளவு வெல்லம் சாப்பிட்டால் இருமல் சிறிது மட்டுப்படுகிறது. இருமல் பிரச்சினை உள்ள சமயங்களில் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் உட்கொள்ள வேண்டும். வெல்லத்துடன் இஞ்சியை சாப்பிடுவது தொண்டை புண் மற்றும் வலியிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. வைட்டமின் சி பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலம் இருமல் பிரச்சினை குணமாகிறது. எனவே நீங்கள் தக்காளி, பப்பாளி, கொய்யா ஆகியவற்றை சாப்பிட வேண்டும். இஞ்சி தேநீர் குடிப்பது இருமலுக்கு நன்மை பயக்கிறது. இஞ்சி தேநீர் தொண்டை கபத்தை நீக்குகிறது. கூடுதலாக இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. இஞ்சியில் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் உள்ளன. அவை சுவாச மண்டலத்தில் உள்ள தொற்றுநோயை அகற்ற உதவுகின்றன. பூண்டு இருமலை தடுக்க உதவுகிறது. இருமல் பிரச்சனையை தடுக்க பூண்டு உட்கொள்ள வேண்டும். உடலின் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்த பூண்டு உதவுகிறது. உங்களால் பூண்டை சாப்பிட முடியாவிட்டால் அதை உணவில் கலந்து சாப்பிடலாம். கோழி சூப் இருமலுக்கு நிவாரணம் அளிப்பதாக சில ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. மிகவும் பழங்காலத்திலிருந்தே மக்கள் சளி மற்றும் இருமலை அகற்ற சூப் சாப்பிட விரும்புகிறார்கள். அன்னாசி பழம் இருமல் பிரச்சனையை குணப்படுத்த உதவுகிறது. இதில் புரோமலின் உள்ளது. இது சளியை வேரிலிருந்து அகற்ற உதவுகிறது. உங்களுக்கு இருமல் பிரச்சனை இருந்தால் அன்னாசி பழத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். இருமலின் போது எலுமிச்சை சாறு கலந்து தேனை உட்கொள்வது மிகுந்த நிம்மதியை அளிக்கிறது. தேன் உட்கொள்வதால் தொண்டை புண் குறைக்கிறது. இது தவிர தேன் தொண்டையில் உள்ள கிருமிகளை நீக்குவதால் தொண்டையில் உள்ள எரிச்சல் உணர்வையும் வலியையும் நீக்குகிறது. இருமல் பிரச்சனையிலிருந்து விடுபட நீங்கள் தினமும் ஒரு ஸ்பூன் தேன் உட்கொள்ள வேண்டும். தேன் சாப்பிடும்போது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருமல் மற்றும் மார்பில் எரிச்சல் உணர்வை குறைக்க துளசி இலைகள் மிகவும் நன்மை பயக்கிறது. துளசியின் இலைகளை மார்பில் சூடாக வைத்திருப்பது நிம்மதியை தருகிறது. மேலும் நீங்கள் துளசி இலைகளை மென்றும் சாப்பிடலாம். இருமலில் என்ன சாப்பிடக்கூடாது? எலுமிச்சை, ஆரஞ்சு, மொசாம்பி போன்ற புளிப்பு பழங்களை இருமலின் போது உட்கொள்ளக்கூடாது. அவை அனைத்தும் சிட்ரிக் அமிலத்தை கொண்டிருக்கின்றன. இது தொண்டையில் எரிச்சலை ஏற்படுத்துகிறது. இது தவிர பேரிக்காய், அன்னாசி, பீட் போன்ற வேறு சில பழங்களை நீங்கள் சாப்பிடலாம். இருமல் ஏற்பட்டால் கூல் ட்ரிங்க்ஸ், தேநீர், காபி மற்றும் எனர்ஜி பானம் போன்றவற்றை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இவை தவிர நீங்கள் ஏராளமான சுடுதண்ணீர் குடிக்க வேண்டும். ஏனெனில் சூடான தண்ணீரை குடிப்பதன் மூலம் தொண்டை புண்ணுக்கு நிவாரணம் அளிக்கிறது.
குளிர்ச்சியான உணவுகள் சளியை உண்டாக்குகிறது மற்றும் இருமலை அதிகரிக்கிறது என்பதால் இருமலின் போது குளிர்ச்சியான உணவுகளின் உட்கொள்ளல் தவிர்க்கப்பட வேண்டும். புகைப்பிடிப்பது தொண்டையில் எரிச்சல் மற்றும் புற்றுநோயின் அறிகுறிகளை ஏற்படுத்தும் என்பதால் இருமலின் போது புகைப்பிடிப்பதை தவிர்க்க வேண்டும். புகைப்பிடிப்பவர் அருகில் இருந்தால் அவருடன் தொடர்பு கொள்வதை தவிர்க்கவும். பால் உட்கொள்ளும் போது சளி அதிகரிக்கிறது, இதன் விளைவாக இருமல் உண்டாகிறது. எந்தவொரு பால் சார்ந்த உணவுப் பொருளும் நுரையீரலில் சளியை உருவாக்குகிறது. எனவே இருமலில் பால் குடிக்க வேண்டாம். மக்கள் இருமலின் போது ப்ரோஸ்ட் செய்த உணவை தவிர்க்க வேண்டும். உதாரணமாக வெள்ளை ரொட்டி, வெள்ளை பாஸ்தா, சர்க்கரை நிறைந்த உணவுப் பொருள்களை தவிர்த்து அதற்கு மாறாக பச்சை காய்கறிகளை உட்கொள்ள வேண்டும். இருமலின் போது அதிக எண்ணெய் நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்கவும், ஏனெனில் எண்ணெய் நிறைந்த உணவுப் பொருட்கள் இருமலை மேலும் தூண்டுகிறது. பக்கோடா, பிஜி போன்றவற்றையும் தவிர்க்கவும். சில மருத்துவர்களின் கூற்றுப்படி இருமலின் போது குளிர்ச்சியான பழச்சாறுகளை குடிப்பதை தவிர்க்கவும். கார்பனேற்றப்பட்ட பானங்கள் வெள்ளை இரத்த அணுக்களை பாதிக்கின்றன. கூடுதலாக இந்த பானங்களில் உள்ள அமிலம் இருமலை அதிகரிக்கிறது. உள்ள அமிலம் இருமலை அதிகரிக்கிறது.